ஒரு சேலை புதுசாக அப்போ ரெடி பண்ணாலும் நம்ம ஈரோட்டில் இருக்க விஆர் சில்க்ஸில் தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அப்டேட்டில் இருக்காங்க. அதனால் நீங்கள் விஆர் சில்க்ஸ் நம்பி வரலாம், மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஈரோடு விஆர் சில்க்ஸ் பார்த்துக்கிட்ட ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ஜங்ஷன்லேருந்து வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே டேரெக்டாக மணிக்கூண்டுன்னு கேளுங்க. மணிக்கூண்டுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. அதாவது ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பு தாங்க மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் பார்க்குறதா ஈரோடு மணிக்கூண்டுங்க, நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான் நம்ம விஆர் சில்க்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த அழகான வாய்ப்பு மிஸ் பண்ணாமல் வியாபாரிங்களா உடனே கிளம்பி ஈரோடு விஆர் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர்ஸ் என்ன அவங்களோட கலெக்ஷன் ஃபுல்லாக நமக்கு தெளிவாக காட்டிருக்காரு. நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரீ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காமல் நம்ம ஃபேஷன் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விஆர் சில்க்ஸ் கலெக்ஷனை நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கண்ணா. ஈரோடு விஆர் சில்க்ஸ் நம்ம கிடைக்குண்ணா. சரி சரி.